ஹாய் guys, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிசி மெஷின் என்ன யூஸ் ஆகும் மொபைல் சர்வீஸில், இதை வச்சு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும், சர்வீஸ் பண்ண முடியுமா, டயக்னோஸ் பண்ண முடியுமா, ஒரு டிசி வாங்குறோம் அப்படின்னா அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கணும், எதெல்லாம் ரொம்ப முக்கியம், எதெல்லாம் இருந்தாலும் தேவையில்லை அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் பார்த்தீங்கன்னா சுகந்த் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா, சுகந்த் ஏங்க யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து பேசிக்கலாக வந்து வாங்கும்போது மார்க்கெட்டில் வந்து புதுசாக இருந்தது. ஓகேங்களா, சரி வந்து நான் ரிஸ்க் எடுத்து தான் வாங்கினேன். அப்போது ரொம்ப வந்து நல்லவா இருந்தது, ரிலேபிளாக இருந்தது. ஓசிபி ப்ரொடெக்ஷன் அவைலபிள் இருக்குது. ஓசிபி ப்ரொடெக்ஷன் ஆஃப் பண்ணிக்கிற ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா, நமக்கு ஓசிபி ப்ரொடெக்ஷன் இருந்தால் மட்டும் போதாது, ஓசிபி ப்ரொடெக்ஷனை ஆஃப் பண்ணுறதுக்குண்டான ஆப்ஷனும் தேவைப்படும். ஓகேங்களா, எதுக்காக இந்த ஓசிபி ப்ரொடெக்ஷன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ஷார்ட் எடுக்கிறோம் இல்லையா, ஷார்ட் கில் பண்ணுறோம், இல்லை ஷார்ட் டிடெக்ட் பண்ணுறோம், இல்லை ஷார்ட் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நமக்கு வந்து ஓசிபி ப்ரொடெக்ஷன் ஆஃப் பண்ணுற மாதிரி தேவைப்படும். ஓகேங்களா, ஸோ இப்போ வர எல்லா மாடர்ன் டிசி சப்ளைஸ்லையும் எக்ஸாம்பிளுக்கு கொராட் இருக்குது, அப்புறம் யுக்ஸான் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் இருக்குது, அப்புறம் வந்து சுகன் இருக்குது. இது எல்லாத்தையும் அந்த ஆப்ஷன் இருக்குது. உங்ககிட்ட டிசி இருந்தால் ஓகே, அதில் ஆப்ஷன் இல்லை, அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு புது டிசி வாங்குற மாதிரி வரும். ஓகே, ஒன்று நம்ம சுகனுடைய டிசியில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படி சொல்லி பார்த்துக்கலாம். அதில் எந்தெந்த ஃபீச்சர் வந்து யூஸ்ஃபுல்லு, எது வந்து ஜஸ்ட் கிமிக் அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா, நம்ம டிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 4 மோடு இருக்குது. ஆன் பண்ணிக்கிறேன். 4 மோடு இருக்குது. மோட் 1, மோட் 2, மோட் 3, மோட் 4 அப்படி சொல்லி 4 மோடு இருக்குது. ஸோ இந்த நான் ஒவ்வொரு மோட்லேயும் வந்து நான் எவ்வளோ வோல்டேஜ் வேணுமோ அதை வச்சுட்டு, எவ்வளோ ஆம்ஸ் வேணுமோ வச்சுட்டு, நான் ஜஸ்ட் அந்த மோட் பட்டன் வந்து ஹோல்ட் பண்ணேன் அப்படின்னா நமக்கு வந்து அதில் வந்து இந்த மோடு வந்து ப்ரோக்ராம் ஆயிரும். ஓகேங்களா, நம்ம வந்து ஜென்ரலாக வந்து நம்ம ப்ளோயர்ஸை வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சேனல்ஸு, அது மாதிரி இது கிடையாது. ஓகேங்களா, அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது நமக்கு பேசிக்கலாக யூஸ்லெஸ். ஓகேங்களா, ஸோ இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஃபீச்சர்ஸ். அடுத்ததுக்கு முக்கியமானது எதுனா, நமக்கு ஓசிபி ப்ரொடெக்ஷன் ஆனில் இருக்குது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் ஷார்ட் எடுக்கிறதுக்கு. ஓகேங்களா, ஷார்ட் எடுக்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். பட் இந்த வீடியோவில் வந்து நாம் வந்து டெட் மொபைல் வந்து எப்படி டயக்னாஸ் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஒன்று. அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வோல்ட்டு அண்ட் ஆம்ஸ். நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறது டவுட் என்ன அப்படின்னா, வோல்ட்டுனா எவ்வளோ வச்சுருங்க, ஆம்ஸ் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றத வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஓகேங்களா, அதுக்கு வந்து நான் அதுக்கு வந்து நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஓகேங்களா, நாம வோல்ட் அப்படின்றது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே 4.2 வோல்ட் அப்படி சொல்லி செட் பண்ணுறேன் அப்படி சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா, நான் 4.2 வோல்ட் செட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இங்கே டெர்மினலில் 4.2 வோல்ட்டு தான் வெளியே வரும். ஓகேங்களா, அதை விட கம்மியும் வராது, அதிகமாக வராது. ஆனால் நான் இங்கே ஆம்ஸ் செட் பண்ணுறேன் இல்லையா, இந்த ஆம்ஸ் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 5 ஆம்ஸ் செட் பண்ணால் 5 ஆம்ஸ் வெளியே வருமா அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஆம்ஸ்ன்றது நான் அப்பர் லிமிட் வந்து செட் பண்ணுறேன். இந்த டிசி வந்து மேக்ஸிமம் 5 ஆம்ஸ் வந்து அவுட்புட் பண்ணும். இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு டிவைஸுடைய ஆம்பரேஜ் கன்சப்ஷனை நான் வந்து லிமிட் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இதை வந்து எவ்வளோக்கு மாற்றுறேன், 2 ஆம்ஸ்க்கு வந்து மாற்றுறேன், அப்படி 2 ஆம்ஸ்க்கு செட் பண்ணுறேன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 4.2 வோல்ட்டில் 2 ஆம்ஸில் வந்து லிமிட் பண்ணு, அதுக்கு மேலே போக ட்ரை பண்ணுச்சுன்னா இந்த டிசி வந்து அதோட வந்து லிமிட் பண்ணிடும். ஓகேங்களா, ஸோ பேசிக்கலி நம்ம பர்பஸ்க்கு நம்ம ஆம்ஸ் வந்து மேக்ஸிமமும் செட் பண்ணேன். இப்போ நான் பர்சனலாக எப்படி ஒர்க் பண்ணுறேன் அப்படி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நான் ஒன்ஸ் வந்து வோல்டேஜை செட் பண்ணி விட்டுட்டேன். வோல்டேஜ் வந்து நான் 4.2 வோல்டேஜ் வச்சிடுறேன். அண்ட் ஆம்ஸ் வந்து நான் மேக்ஸிமம் வச்சிருவேன், அதாவது 5 ஆம்ஸ் வந்து வச்சிருவேன். ஓகேங்களா, பட் ஓசிபி ப்ரொடெக்ஷன் எப்போவுமே ஆனில் இருக்கும், ஷார்ட் எடுக்கிற டைமில் மட்டும் ஆஃபில் இருக்கும். எந்த ஒரு டூலுமே ப்ராப்ளமை வந்து அக்யூரேட்டாக நமக்கு ஃபைண்ட் பண்ணி கொடுக்காது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த டிசி அப்படின்றது நமக்கு வந்து ஒரு க்ளூ தான் கொடுக்குமே தவிர அக்யூரேட்டான ப்ராப்ளம் வந்து இந்த இடத்துல தான் பார்க்கணும், இல்லை இதுதான் பிரச்சனை அப்படின்றது வந்து கண்டிப்பாக சொல்லாது. ஓகேங்களா, ஒருவேளை நீங்கள் அது மாதிரி நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து தப்பான ஒரு எண்ணம். ஓகேங்களா, நமக்கு இந்த டூல் மட்டும் இல்லை, எந்த டூலுமே இருந்தாலும் ஒரு க்ளூ மாதிரி தான் கொடுக்கும், இல்லை வந்து ஒரு சிம்டம்ஸ் மட்டும் தான் வந்து கொடுக்கும். ஓகேங்களா, ஸோ இதை வச்சு எப்படி ஒரு டெட் மொபைல் நம்மக்கிட்ட வருது அப்படின்றது வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா, நான் ரொம்ப வந்து காம்ப்ளிகேட் பண்ண போகிறது கிடையாது. ஓகேங்களா, 5 ஸ்டெப்பு, 5 விட கம்மியான ஸ்டெப்பு இல்லை. ஓகேங்களா, ஸோ இந்த 5 ஸ்டெப்பை வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த மொபைல் வந்து எப்படி என்ன இடத்துல வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றது நமக்கு வந்து ஒரு 80% வந்து கிளாரிஃபை ஆயிரும். ஓகேங்களா, அதுக்கு மிச்சம் இருக்கிற 20% வந்து நம்ம மற்ற டூல்ஸை வந்து வச்சு டயக்னாஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, ஸோ டிசியை வச்சு நான் 80% ஒரு மொபைலில் வந்து இதுதான் ப்ராப்ளம் இருக்கும், இதுதான் ப்ராப்ளம் இருக்கக்கூடும் அப்படின்றத வந்து நான் வந்து கண்டுபிடிக்க முடியுமே தவிர அக்யூரேட்டாக பின் பாயிண்ட் பண்ணி இது சிபியூவில் தான் ப்ராப்ளம், இது பிஎம்மில் தான் ப்ராப்ளம், இது பிஎம்ஐ தான் ப்ராப்ளம், இது லைட்டிங் ஐசி தான் ப்ராப்ளம் அப்படி சொல்லி என்னால் மட்டும் இல்லை யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா, எந்த ஒரு டூலும் அந்த மாதிரி வந்து அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது. ஓகேங்களா, நான் வந்து ஒரு சின்ன சிம்பிளாக வந்து ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி வந்து போட்டிருக்கேன். அந்த ஃப்ளோ சார்ட் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 5 ஸ்டெப்பில் வந்து நம்ம வந்து எந்த ப்ராப்ளம் அப்படி சொல்லி ஐடென்டிஃபை பண்ணிடலாம், டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம். ஓகேங்களா, எதை பார்க்கணும் அப்படின்றத விட எந்த செக்ஷன்லாம் பார்க்க தேவையில்லை அப்படின்றத வந்து நம்ம வந்து அதை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா, முடிஞ்சால் அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. அப்படி இல்லைனா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிடும். ஓகேங்களா,
சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னங்க அப்படின்னா ஷார்ட் இருக்கா இல்லையா அப்படி சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறது. அதாவது மொபைல் வந்து கனெக்ட் பண்ணுறோம், டிசியில் வந்து போட்டுட்டு நம்ம வந்து பூட் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணுறோம். பூட் கேபிள் கனெக்ட் பண்ணும்போது ஷார்ட் இருக்கு இல்லை அப்படின்றத முதல்ல வந்து ரெண்டாக ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஓகேங்களா, ஷார்ட் இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன ஸ்டெப் பண்ணும், ஷார்ட் இல்லை அப்படின்னா என்னென்ன ஸ்டெப் பண்ணும். இதுதான் வந்து ஸ்டெப் 1, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஓகேங்களா, ஒருவேளை ஷார்ட் இருக்கு அப்படின்னா அது வந்து எந்த விதமான ஷார்ட் இருக்கு அப்படி சொல்லி பார்க்கணும். ஓகேங்களா, ஷார்ட்ல வந்து 3 வகையா வந்து பிரிக்கலாம். ஓகேங்களா, ஃபுல் ஷார்ட், ஹாஃப் ஷார்ட், லீக்கேஜ். லீக்கேஜும் ஷார்ட்ல சேர்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக லீக்கேஜும் வந்து ஷார்ட்ல தான் சேர்க்கணும். ஓகேங்களா, அதாவது மொபைல் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ண உடனே பீப் சவுண்ட் அடிக்குது, இல்லைனா வந்து அளவுக்கு அதிகமாக ஆம்ஸ் எடுக்குது அப்படின்னா அது ஃபுல் ஷார்ட்னு சொல்லிக்கலாம். இல்லை ரொம்ப கம்மியான அளவு எடுக்கு, எக்ஸாம்பிளுக்கு வந்து 0.030, 0.040, 0.050, 0.080 அந்த மாதிரி எடுக்குது, ஃபோன் வந்து கம்ப்ளீட்டாக டெட்டாக இருக்குது அப்படின்னா அது வந்து ஹாஃப் ஷார்ட் அப்படி சொல்லலாம். அதே வந்து சம் ஆம்ஸ் எடுக்குது, அதாவது 0.010 இல்லை 0.50 அந்த மாதிரி 0.050 அப்படி சொல்லி எடுக்குது அப்படி சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா, ஆனால் எடுத்து மொபைல் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து லீக்கேஜ் அப்படி சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா, இந்த 3 ஸ்டெப்புக்கும் வந்து 3 விதமான சொல்யூஷன்ஸ் வந்து இருக்குது. ஃபுல் ஷாட் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் ஷாட் ரிமூவ் பண்ணணும். ஹாஃப் ஷாட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எய்தர் தெர்மல் கேமரா வச்சிருக்கோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இல்லைனா மேனுவலாக நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து செக் பண்ணணும். ஓகேங்களா, அப்படி இல்லைங்க லீக்கேஜ் இருக்குது அப்படின்னா 99% லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா 2 ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஒன்று வாட்டர் லாக் ஆகிருக்கும், இல்லை ஏதாவது ஐசி வந்து பர்ன் ஆகிருக்கும். நீங்கள் ஃபிசிக்கல் இன்ஸ்பெக்ஷன் பண்ணாவே போதும், 100% கிளியராக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகேங்களா, கிளியருங்களா, இது வந்து ஷார்ட்டுடைய செக்ஷனுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இல்லைங்க ஷார்ட் இல்லை அப்படின்றது ஒரு செக்ஷனுக்கு வந்து வரும். ஓகேங்களா, அதாவது நான் கனெக்ட் பண்ணும்போது எனக்கு எந்த ஆம்ஸும் எடுக்கல, எந்த பீப் சவுண்டும் அடிக்கல, ஃபுல் ஷாட் இல்லை, ஹாஃப் ஷாட் இல்லை, லீக்கேஜ் இல்லை. இது வந்து ஸ்டெப் 3, அதாவது ஸ்டெப் 1ன்றது இது வந்து ஸ்டெப் 2. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஷார்ட் இருக்குது, செகண்ட் ஸ்டெப் வந்து என்ன விதமான ஷார்ட் இருக்குது அப்படின்றது வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை சால்வ் பண்ணுறது, மூணாவது வந்து ஷார்ட்டே இல்லைங்க அப்புறம் நான் என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரிகர் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா, ட்ரிகரிங் மீன்ஸ் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் வந்து அழுத்தி பார்க்குறோம். ஓகேங்களா, இது இப்போ வந்து ரெண்டாக வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா, ஒன்று ட்ரிகர் ஆகுது, இன்னொன்று ட்ரிகர் ஆகலை. ஓகேங்களா, ட்ரிகர் ஆகலை அப்படின்னா என்ன ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பவர் ஸ்விட்ச் வந்து பார்க்கணும் நம்ம. ஓகேங்களா, ஆன் ஆஃப் ஸ்விட்ச் வந்து பார்க்கணும். ஆன் ஆஃப் ஸ்விட்ச் ஒழுங்காக இருக்கா, அதுக்கு வோல்டேஜ் வருதா, இல்லை அந்த ரெஸ்பெக்டிவ் ஐசி வந்து ஒழுங்காக இருக்கா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மேக்ஸிமம் கால்காம் ஃபோன்ஸில் வந்து பிஎம்லேருந்தோ இல்லை பிஎம்ஐலேருந்தோ வந்து நமக்கு வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்ச் வந்து வரும். ஸோ அதுலேருந்து வோல்டேஜ் ஒழுங்காக வருதா அப்படின்றத வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். இது வந்து ட்ரிகரே ஆகலை அப்படின்ற பட்சத்தில். இல்லைங்க ட்ரிகர் ஆகுது அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஃபர்தராக 2 ஸ்டெப்பாக வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். ஓகேங்களா, வோல்டேஜ் வந்து ஸ்டேபிளாக நிற்குது, வோல்டேஜ் ஸ்டேபிளாக நிற்கல அப்படின்றத வந்து 2ஆக பிரிக்கலாம். ஓகேங்களா, சரி வோல்டேஜ் ஸ்டேபிளாக நிற்குது அப்படின்னா அது என்ன ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை வோல்டேஜ் ஸ்டேபிளாக நிற்கல அப்படின்றது இப்போ வந்து மறுபடியும் டேபிள் வந்து 2ஆக வந்து பிரிஞ்சிருச்சு. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து நாம் ஷார்ட் இருக்கா இல்லையா ஃபஸ்ட்டு 2ஆக பார்த்தோம். ஷார்ட் இருக்குன்னா என்ன பண்ணணும், ஷார்ட் இல்லைனா என்ன பண்ணணும் சொல்லி பார்த்தோம். ஷார்ட் இருக்குது அப்படின்னா ஃபர்தராக 3ஆக வந்து பிரிச்சிருந்தோம். இந்த 3 வந்து ஃபுல் ஷார்ட், ஹாஃப் ஷார்ட், லீக்கேஜ் அப்படி சொல்லி பார்த்தோம். ஷார்ட் இல்லை அப்படின்னா ட்ரிகர் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ட்ரிகர் ஆச்சுன்னா என்ன, ட்ரிகர் ஆகலைன்னா என்ன அப்படி சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா, ட்ரிகர் ஆகலை அப்படின்னா நமக்கு வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இல்லை அந்த ரெஸ்பெக்டிவ் சர்க்யூட்டில் ப்ராப்ளம் இருக்குது. ட்ரிகர் ஆகுது, சம் வேல்யூஸ் எடுக்குது, அது வந்து ஸ்டேபிளாக நிற்குதா, நீங்கள் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் விடுறப்போ ஸ்டேபிளாக நிற்குதா நிற்கலையா அப்படின்ற பேசிஸில் வந்து 2ஆக வந்து நம்ம பிரிக்கலாம். ஓகேங்களா, இப்போ ஸ்டேபிளாக நிற்குது அப்படி சொல்லி எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 0.060 அதுலேருந்து 0.120 இல்லை 150 வரைக்கும் எடுக்குது அப்படி சொல்லி வச்சுக்கலாம். ஓகேங்களா, ஸோ அந்த மாதிரி எடுத்தது அப்படின்னா ஸ்டேபிளாக நீங்கள் விட்டதுக்கப்புறம் ஸ்டேபிளாக நின்றுடுச்சு அப்படின்னா அடுத்து முக்கியமாக நீங்கள் அடுத்த ஸ்டெப்பாக நீங்கள் என்ன ஃபர்தராக செக் பண்ணணும் அப்படின்னா போர்ட் எடுக்குதா அப்படி சொல்லி செக் பண்ணணும். ஓகேங்களா, அதே நாங்கள் போர்ட் எடுக்குதா எப்படிங்க செக் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டர்லையோ லேப்டாப்லையோ யூஎஸ்பி வழியாக இந்த ஃபோனை கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிவைஸ் மேனேஜர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து டிவைஸ் காட்டுதா, அதாவது இந்த மாதிரி குவால்காம் இருந்துச்சுன்னா குவால்காமு, இல்லை வந்து மீடியாடெக் இருந்துச்சுன்னா மீடியாடெக், இல்லை ஸ்பெக்ட்ரம் இருந்துச்சுன்னா ஸ்பெக்ட்ரம் போட்டு அந்த மாதிரி போர்ட் எதனா ஐடென்டிஃபை ஆகுதா, அந்த பர்டிகுலர் மொபைலுடைய மாடல் நம்பருடைய சிபியூ வந்து ஐடென்டிஃபை ஆகுதா அப்படின்றது பார்க்கணும். ஒருவேளை உங்களுக்கு அதாவது இது எந்தன்னா நீங்கள் ஷார்ட் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து ட்ரிகர் பண்ணுறீங்க, ட்ரிகர் பண்ணிவிட்டு ஸ்டேபிளாக நிற்கிறதுக்கப்புறம் போர்ட் செக் பண்ணுறீங்க. ஓகேங்களா, ஒருவேளை உங்களுக்கு போர்ட் எடுத்துடுச்சு அப்படின்னா உங்கள் பவர் அதாவது பிஎம் சிபியூ இது 3மே 90% ஒழுங்காக இருக்குது, அதாவது அந்த செக்ஷன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக பவர் கொடுக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்கணும், எடுத்தவொடனே இஎம்எம்சிக்கு போகக்கூடாது. அது எய்தர் சாஃப்ட்வேராகவும் இருக்கலாம் அல்லது இஎம்எம்சியாகவும் இருக்கலாம். ஓகேங்களா, ஸோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரி மொபைல் நீங்கள் போர்ட் எடுத்துருச்சுனாலே நீங்கள் ஒரு டூல் இப்போ யூஎம்டி அந்த மாதிரி டூலை கனெக்ட் பண்ணிவிட்டு எய்தர் நீங்கள் வந்து
ரீட் இன்ஃபோ கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். ரீட் இன்ஃபோ பண்ணும்போது ஸ்டோரேஜ் டிடெக்ஷனில் எரர் வருது, இல்லை ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் வந்து அது வந்து அடுத்து ஃபர்தராக வந்து இஎம்எம்சி வந்து பார்க்கலாம். இல்லைங்க அதெல்லாம் ஒழுங்காக ஓடிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ளாஷ் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபர்தராக வந்து பார்க்கலாம். 90 அதாவது 50-50 சான்சஸ் இது. ஓகேங்களா? எய்தர் சாஃப்ட்வேர் பிரச்சனை இருந்தாலும் நமக்கு போட்டு எடுக்கும், இல்லை நமக்கு வந்து இஎம்எம்சி பிரச்சனை இல்லை இஎம்சிபி பிரச்சனை அப்படின்னாலும் நமக்கு வந்து போட்டு எடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது ஸ்டேபிளாக எடுக்குது, போர்ட் எடுக்குது, ஸ்டேபிளாக எடுத்து போர்ட் ஸ்டேபிளாக நின்று போர்ட் எடுக்குது அப்படின்ற பட்சத்தில், ஒருவேளை ஸ்டேபிளாக நின்று போர்ட் எடுக்கலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் யூஎஸ்பி கேபிள் ஒழுங்காக இருக்கா, உங்களுடைய மொபைலுடைய போர்ட் ஒழுங்காக இருக்கா, உங்களுடைய கம்ப்யூட்டரில் போடுற யூஎஸ்பி இடம் வந்து ஒழுங்காக இருக்கா, இதுன்னு 3 ஐடென்டிஃபை அதாவது டயக்னோஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு வேல்யூ வந்து ஸ்டேபிளாக நின்றுடுச்சு அப்படின்னா 99.9% வந்து கண்டிப்பாக உங்களுடைய போர்ட் வந்து டிடெக்ட் ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஆகும், கண்டிப்பாக 99.9% ஆகும். அப்படி ஆகலை அப்படின்னா நீங்கள் மொபைலுடைய போர்ட்டு, யூஎஸ்பி கேபிள் இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஏதாவது ஸ்டேபிளாக நிற்கிற சைடு வந்து முடிஞ்சிருச்சு. ஒருவேளை ஸ்டேபிளாக நிற்கலை, அதாவது நீங்கள் அழுத்துறீங்க 0.050 வரைக்கும் போகுது, இல்லை 0.100 வரைக்கும் போகுது, 0.100, 0.200 அந்த மாதிரி வந்து போகுது. பட் ஆனால் வந்து நீங்கள் விட்டு அப்புறம் வந்துடுச்சு, 0க்கு வந்துடுது அப்படின்னா ப்ராப்ளம் எய்தர் சிபியூலேருந்து இருக்கலாம், இல்லைனா பவர் செக்ஷன்லேருந்து இருக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இது எப்படிங்க ஐடென்டிஃபை? ஒவ்வொரு வாட்டியும் வந்து நாம் வந்து சிபியூ ரீபால் பண்ணியோ, இல்லை வந்து பவர் ஐசி ரீபால் பண்ணியோ, இல்லை வந்து இந்த ஐசி சேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி வந்து பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஸ்கிமேட்டிக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு செக்ஷன்லையும் அந்த பர்டிகுலர் செக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சிக்னலிங் வந்து அடுத்த செக்ஷனுக்கு வந்து பண்ணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ளாக்ஸ் இல்லைனா சிக்னல் லைன்ஸ் அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த பி குட் சிக்னல், பிஎஸ் ஹோல்டு, வாட்ச் டாக், ஃபோன் ரிசெட் பி, இந்த மாதிரி சிக்னல்ஸ் எல்லாம் அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த சிக்னல் பேசிஸில் வந்து நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறது இல்லை, அதுக்கு நான் தனியாக வந்து வீடியோ போடுறேன். ஓகேங்களா? எப்படி வந்து என்னென்ன மொபைலுக்கு என்னென்ன சிக்னல் செக் பண்ணணும், எந்த சிக்னல் வந்துச்சுன்னா எந்த செக்ஷன் ப்ராப்ளம், எந்த சிக்னல் வரலன்னா எந்த செக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனோட வீடியோ வந்து போடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து டிசியை பற்றி தான் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து வேல்யூ வந்து எடுக்குது, விட்டவனே 0 ஆகிடுது அப்படி சொல்லி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, அதாவது நீங்கள் என்ன ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, பவர் செக்ஷனில் ப்ராப்ளமா இல்லை சிபியூவில் ப்ராப்ளமா, இதை வந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். இதை எப்படிங்க நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அப்படின்னா, ஒரு சிம்பிளாக க்ளூ கொடுக்குறேன். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து ஃபியூச்சரில் வீடியோ போடுறேன். பட் இப்போதைக்கு ஒரு சிம்பிள் க்ளூ என்ன அப்படின்னா, அது குவால்காம் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா P1 ரீசெட் சிக்னல் வந்து வருதான்னு சொல்லி பார்க்கணும். ஓகேங்களா? P1 ரீசெட் சிக்னல் வந்து வரல அப்படின்னா அது வந்து பவர் செக்ஷன் ஃபால்ட்டு. இல்லைங்க அது வந்தும் இந்த மாதிரி வருது அப்படின்னா 90% வந்து சிபியூ ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகேங்களா? இதுவே ஒரு மீடியாடெக் ஃபோன் இருக்குது அப்படின்னா அது வந்து ஃபோன் ரீசெட் பி அப்படி சொல்லி ஒரு லைன் வந்து வரும். எல்லாமே வந்து 1.8 வோல்ட் தான் வரும். இந்த ஸ்டேபிளாக வரும், 1.8 வோல்ட் ஸ்டேபிளாக வரும். இது வருது அப்படின்னா, அது வரல அப்படின்னா பவர் செக்ஷன் ப்ராப்ளம், வருது அப்படின்னா பவர் செக்ஷன் ஒழுங்காக இருக்குது அப்படி சொல்லி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஏறத்தாழ வந்து நம்ம வந்து முடிவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியராக பிக்சர் வந்துருக்கும் சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? அதாவது ஒரு ஓரி கொடுத்துறேன் பாருங்கள். கனெக்ட் பண்ணுறோம், ஷார்ட் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்குறோம். ஷார்ட் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி ஷார்ட் பார்த்து அதை சால்வ் பண்ணுறோம். ஷார்ட் இல்லை அப்படின்னா அது வந்து ஸ்டேபிளாக நிற்குதா நிற்கலையா அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸ்டேபிளாக நிற்குது அப்படின்னா போர்ட் செக் பண்ணுறோம். போர்ட் செக் பண்ணிவிட்டு இஎம்எம்சியோ இல்லை சாஃப்ட்வேரோ வந்து பண்ணுறோம். இல்லை இங்கே போர்ட்டே சுத்தமாக எடுக்கல அப்படின்னா, அதாவது ஸ்டேபிளாக நிற்காம வோல்டேஜ் வந்து ட்ராப் ஆகுது அப்படின்னா நாம் வந்து என்ன பார்க்குறது, அதாவது பவர் செக்ஷன் பார்க்குறதா இல்லை வந்து சிபி செக்ஷன் பார்க்குறதா அப்படின்றது நம்ம பூட் சீக்வன்ஸை பார்த்து வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, இந்த பூட் சீக்வன்ஸ் வந்து எங்கெங்கே கிடைக்கும், நமக்கு ஸ்கிமேட்டிக்ஸில் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிமேட்டிக்ஸில் வந்து கிடைக்காது. இந்த பூட் சீக்வன்ஸை நம்ம எங்கெங்கே பார்க்கணும் அப்படின்னா பவர் ஏசியோடைய, அதாவது பிஎம் உடைய டேட்டா ஷீட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிஎம் உடைய டேட்டா ஷீட் நீங்கள் தனியாக வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பொர்னியோலே வந்து நிறைய வந்து டேட்டா ஷீட் வந்து பார்த்துரும். இதை பற்றி வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ வந்து ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக போடுறேன். இது இல்லாமல் அப்போ நான் இப்போ சொன்ன வேல்யூஸ் இல்லாமல் சில வேல்யூஸ் எல்லாம் வரும். எப்படி வருங்க அப்படின்னா, நம்ம கனெக்ட் பண்ணிட்டு நார்மலாக இருக்கும், ட்ரிகர் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம 0ல் இருக்குது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி இருக்குது, 0.00 இருக்குது. நம்ம கனெக்ட் பண்ணிட்டு ட்ரிகர் பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட் 0.001 போகும், இல்லை 0.002 போகும். இந்த 1 or 2 மில்லி ஆம்ஸ் தான் வந்து ஏறும். மறுபடியும் விட்டோம் அப்படின்னா 0 வந்துடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் 90% இது வந்து சிபியூ ரிலேட்டட் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இங்கே சொன்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எதுக்குங்க அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா, உங்கள் ஃபோன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது,
யாரும் நோண்டலை, இதுக்கு முன்னாடி எந்த டெக்னீஷியனும் எதுவும் வந்து பண்ணலை, வாட்டர் லாக் ஆகலை அப்படின்னா தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் சொன்ன டேபிள் எல்லாமே வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இல்லைங்க உங்கள் ஃபோன் வந்து வாட்டர் லாக் ஆகிருக்கு, இல்லை உங்கள் ஃபோன் வந்து ஆல்ரெடி வந்து டேம்பர் பண்ணியிருக்காங்க, இல்லை உங்கள் ஃபோன் வந்து ஆல்ரெடி வந்து அந்த உங்களுடைய போர்டு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் வந்து இதே பேசிஸில் இதே ஆர்டரில் வந்து ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளமை வந்து நான் மேனுவலாக தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். என்னுடைய நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கல அப்படின்னா பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி ஒரு டெட் மொபைல் வந்து டயக்னாஸ் பண்ணுறோம், இல்லை டேட்டா ரிகவரி பண்ணுறோம் அப்படின்னு வந்து நான் போட்டிருப்பேன். அதோடைய லிங்க்ஸ் வந்து நான் வீடியோஸில் கொடுக்குறேன், இல்லைனா இங்கே மேலே வந்து ஐ கார்டில் வந்து கொடுக்குறேன், பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து காமனான ஃபால்ட்ஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு போக்கோ M3 இருக்கட்டும், இல்லை ரெட்மி 9 பவர் இருக்கட்டும், இந்த ஃபோன் வந்து நீங்கள் ஆன் பண்ணிங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக ஒரு வேல்யூ வந்து நிற்கும். அதாவது 120 அந்த மாதிரி வந்து வேல்யூவில் வந்து நிற்கும். அப்புறமா நீங்கள் போர்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது போர்ட் எடுக்கும். ஓகேங்களா? ஆனால் இது வந்து சாஃப்ட்வேரோ இல்லை EMMCயோ பிரச்சனை கிடையாது, இது VPIAPT லைனுடைய பிரச்சனை. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி டிஃபால்ட்டாக வரது காமனான வர ஃபால்ட் எல்லாம் நாம் வந்து இதை வச்சு டயக்னாஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதே மாதிரி Y95 நினைக்கிறேன், ஆமாம், விவோ Y95ல போர்டு வந்து சார்ஜ் ஆகாது, ரிவர்ஸ் சார்ஜ் ஆகும், அதாவது ஃபோன் ஹீட் ஆகும். ஓகேங்களா? அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா லீக்கேஜ்னு காட்டும், ஆனால் எல்லா காம்பனன்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த ஃபோனுக்கு கம்ப்ளைண்ட் எதில் இருக்கும் அப்படின்னா சென்சார் ஷார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காமனான ஃபால்ட் வரதை வந்து இந்த வேல்யூஸ்லேருந்து இந்த ரீடிங்ஸ்லேருந்து எக்ஸப்ஷன். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த வேல்யூ வந்து அப்ளிகபிள் பண்ண முடியாது. ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஒரு டிசி மெஷின் பற்றியும் அதோடைய ரீடிங்ஸ் பற்றியும் வேல்யூ பற்றியும் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் ஃபாலோ பண்ணுற மெத்தட்ஸ் வந்து இதுதான். ஓகேங்களா? தேவை இல்லாமல் அதிகப்படியான வேல்யூஸை எடுத்துட்டு நான் டிசியை வச்சு எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுறேன் அப்படி சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இன்னும் நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து போகிறதுக்கு பாருங்கள். ஓகேங்களா? இது ஒன்று ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து பூட் கேபிள்ஸ். ஓகேங்களா? பூட் கேபிள்ஸில் வந்து 2 விதமான பூட் கேபிள்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு பூட் கேபிள், அதாவது ஸ்ட்ரிப்பு மாதிரி வந்து அந்த போர்டு வச்சு ஒன்று வரும். இன்னொன்று வந்து இது வந்து போர்டு வச்சு வரும், இது வந்து ஃப்ளெக்சிபிளாக ஸ்ட்ரிப் வச்சு வரும். ஓகேங்களா? நான் இது ரெண்டுத்தில் வந்து இதுவும் நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. இது ரெண்டுத்தில் வந்து எது ப்ரெஃபரபிள் அப்படின்னா நான் ப்ரெஃபர் பண்ணுறது இதுதான். ஓகேங்களா? காரணம் வந்து இது ரொம்ப லைஃப் வருது, பிஞ்சிக்கல, அப்புறம் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, ஈஸியாக என்னால் வந்து மாற்ற முடியுது இதில் ஸ்ட்ரிப்ஸ். ஆனால் இந்த மாதிரி மாடலில் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆக்சுவலாக வந்து ரொம்ப வந்து பிரச்சனை வருது. இது நான் பேசிக்கலாக யூஸ் பண்ணுறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்துங்க, இந்த மாதிரி மாடல் பார்த்துங்க. இதில் வந்து மெக்கானிக்கில் வந்து நமக்கு ஆண்ட்ராய்டு அண்ட் iOS ரெண்டுமே வந்து சேர்த்து வர மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க, ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பேட்டரியிலேருந்து இந்த கனெக்டரெல்லாம் எடுத்து வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இதுலேயும் சேஞ்ச் பண்ணலாம், பட் ஸ்ட்ரிப்பே பிஞ்சிருச்சு அப்படின்ற போது வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி வந்து பிரயோஜனம் இல்லை. ஓகேங்களா? ஸோ பெட்டர் வந்து இது வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட மற்ற வீடியோஸ் வந்து பாருங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது, புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க, சிம்பிளாக விஷயத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. மொபைல் ரிலேட்டட் சம்மந்தமான நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த பிளேலிஸ்ட்டை வந்து செக் அவுட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. 40% மேலே வந்து நான் சப்ஸ்கிரைபர் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கொஞ்சம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் இவ்வளோ தான் கைஸ். இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். பாய்.